சித்தி, நம்ம ஊர்லயே எங்க வீடு மாதிரி சிக்கனமா செலவு பண்றவங்க யாருமே இல்ல. உண்மையாவா? ஆமா சித்தி. எப்படின்னு சொல்லடி, நானும் தெரிஞ்சுக்கிறேன். தெரிஞ்சுக்கிட்டு என்னடி பண்ண போற? என் புருஷனுக்கு சொல்லுவேன். அப்ப சரி. காலையில எழுந்திருச்சா எங்க அம்மா பாலே இல்லாம டீ போடுவாங்க. என்னடி சொல்ற? இது தெரியாம நாங்க டீயே போடுறது இல்லையே. ஒரு வெங்காயம் ஒரு தக்காளிய வச்சு 3 வேளையும் குழம்பு வச்சிடுவோம். சூப்பர் டி. இது தெரியாம நாங்க சோத்த பொங்கிட்டு பக்கத்து வீட்ல போய் குழம்பு வாங்கிட்டு இருக்கோம். நாங்க எங்கேயாவது டூர் போனோம்னா கார் எடுத்துட்டு போக மாட்டோம், பஸ்லயே போயிடுவோம். பரவாயில்லடி, இது தெரியாம நாங்க இன்னும் போன்லயே பாத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் நீயும் ஃபாலோ பண்ண சித்தி, அப்பதான் பணத்தை மிச்சப்படுத்த முடியும். கண்டிப்பாடி. அட சிக்கனத்துக்கு பிறந்த செம்மறி ஆடுகளா, உங்களெல்லாம்